வணக்கம் மக்களே. லாஸ்ட் எபிசோடில் முக்கலிலேருந்து இறங்கி ஆனமொழி வந்திருப்போம். அதுக்கப்புறம் டீ சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ இங்கிருந்து குஞ்சிரி புலா குஞ்சிரி புலா டேம் போயிட்டு அது பக்கத்துலேயே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. கரெக்டாக குண்டம் சம்திங், அந்த பேர் கரெக்டாக வரல. ஃப்ரெண்டு தான் கூகுள் மேப் போட்டு முன்னாடி போயிட்டுருக்கான். அங்கே போயிட்டு ஃபால்ஸ் பார்த்துட்டு தென் அங்கேருந்து பாலக்காடு ஹோம். இதுதான் வந்துட்டு ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இதோட முடிஞ்சிடும் நினைக்கிறேன். இனி ஸ்ட்ரைட்டாக குஞ்சிரிமுல்லா டேம் தாங்க. ஏன்னா டைம் இப்போவே வந்து 4:15 ஆச்சு. 1 hour கிட்ட காட்டுது. லேட் ஆகிடுச்சுன்னா ஃபால்ஸ்குள்ளே இதை அலோவ் பண்ண மாட்டாங்க 5:30 மேலே. அதனால் வந்துட்டு வேறு எங்கேயுமே ஸ்டாப் பண்ண போகிறதில்ல. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அந்த ஃபால்ஸுக்கு போயிட்டு அப்புறம் என்னங்கிறத பார்க்கணுங்க. சம்பவம் ஆகி போச்சுங்க. ஆக்சுவலாக பாய்ஸ் வந்துட்டு லெஃப்ட் எடுத்துருக்காங்க. என்கிட்ட பேசிவிட்டு கொஞ்சம் சீக்கிரம் போகலான்னு சொன்னாந்தீங்களா, அப்போ நான் சொன்னேன்ல, அப்போ வந்து லெஃப்ட் எடுத்துருக்காங்க. நான் வந்து கவனிக்காமல் பேசிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மன்னார்காடுக்கே பாதி போயிட்டேன். இல்லைனா மன்னார்காடு 2ன்னு வருதுன்னு லொக்கேஷனில் பார்த்துக்காக தெரிஞ்சது. முன்னாடி ஒரு 6 கிலோமீட்டர் லெஃப்ட்டு போயிடுச்சுன்ட்டு இப்போ திரும்ப அங்கே வந்து போயிட்டுருக்கேன். ஸ்ட்ரைட்டில் பாருங்கள், இந்த வியூ பாருங்கள், மவுண்டன் வியூ வேறு லெவலுங்க. செமையாக இருக்குது லொக்கேஷன் இங்கே. பழிக்குது மறுபடியும் மாறி வந்துட்டோமா, இல்லை ரூட்டே இப்படி தானா தெரியலையே. ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குது. நம்ம அந்த ரூட்டில் வந்து ஸ்ட்ரைட்டாக போனால் மன்னார்காடு வந்துடுங்க. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு மன்னார்காடுக்கு ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே வந்துட்டு ஒரு லெஃப்ட் வரும். அதாவது கஞ்சிரா புல்லா நினைக்கிறேன், கஞ்சிரா புல்லா டேம் சொல்லிட்டு. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். பக்கத்தில் தான் ஃபால்ஸ் ஒரு 2-3 இருக்குது. செம மோசம் ரோடு. அந்த இடத்துல நல்லா இருந்துச்சு, இங்கே பயங்கர மோசமாக இருக்குது. வழி மாதிரி வந்தனால அவனுக்கு ரொம்ப முன்னாடி போயிட்டாங்க. ஆக்சுவலாக மொபைலும் எடுத்து மேப் பார்க்க முடியல. 6% தான் சார்ஜ் இருக்குது. நான் வேறு சார்ஜிங் கேபிள் எடுத்துகிட்டு வரல, ஃப்ரெண்டு எடுத்து வருவான்னு நினச்சிட்டு. ஓகே, வழி வந்து கேட்டு தான் போயிட்டுருக்கேன். இப்போ வரைக்கும் எக்ஸாக்டாக கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம். ஒரு 3-4 இடத்துல கேட்டேன். அதனால் இப்படி கேட்டே போய்க்கலாம். ஏன்னா அவங்க கால் பண்ணாங்கன்னா அந்த ஒரு 7% தான் வந்துட்டு எங்கே இருக்காங்க கம்யூனிகேட் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 20 கிலோமீட்டர்ஸ் கைஸ் டேம் வந்துடும். பிரச்சனை இருக்காது. இல்லை அவங்களாம் ஜாயின் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அவனுக்கு என் ஃபோனை கொடுத்துட்டு அவனுக்கிட்ட இருந்து ஒரு ஃபோனை வாங்கிக்கணும். ஆனால் ஒரு ஒஸ்டான் ரோடு. நான் வந்துட்டு கேரளாவில் இப்போ வரைக்கும் ஒரு ஹில் ஸ்டேஷன் தான் கூட ஒரு நல்ல ரோட்டை தான் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் இந்த சைடு, அதாவது அனமொழியிலேருந்து இந்த கஞ்சிரப்புலா டேம் அது வரதில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். ரோடு ரொம்ப ரொம்ப மோசம். ஆக்சுவலாக இதை கங்கிரப்புலாவா, நம்ம தான் பேரை மாற்றி சொல்லிட்டோமா. சரி, இது கங்கிரப்புலான்னு சொல்லிட்டு இந்த இடங்க. நான் 10 நேரம் பேரை மாற்றி சொல்லிட்டு இருந்திருக்கேன். டேம் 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 தேங்க்யூ. சரி, ஒரு 1 கிலோமீட்டர் டேமுக்கு எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் நிற்பான்னு நினைக்கிறேன். எனக்கு மேலே இந்த ரூட்டை மட்டும் ட்ரை பண்ண மாட்டேங்க. அதில் செம்ம ஒரு வியூ. சின்னதாக ஒரு அணைக்கட்டு, சின்னதில்லை ரொம்பவே ஒரு பெரிய அணைக்கட்டு. ஃபுல் மிஸ்ட்டு அந்த சைடு. ஓகேங்க, அவங்கள ஃபஸ்ட்டு கேட்ச் பண்ணணும். எங்கே போனான்னு தெரில, பார்ப்போம்.
டேமில் செம்மையாக தண்ணி போயிட்டுருக்கு. இருங்க வீடியோ எடுத்துகிட்டே போயிடலாம். இவங்கள பார்த்துட்டு இருந்தா வீடியோ இருக்காது. தான் வழி மாதிரி நான் போயிட்டோன்னு நினச்சேன். அவனுக்கு பார்த்தா அவனும் ஸ்ட்ரைட்டாக போயிட்டான்லப்பா. எனக்கு முன்னாடி போயிட்டு இருந்திருக்கானுங்க போல். திரும்ப வந்துட்டுருக்கானுங்க. பக்கத்தில் வந்துட்டேனானுங்க, பார்க்கணும். ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அவனுக்கு வந்தது கூப்பிட்டு அப்படியே போக வேண்டியதாங்க. ஏதாவது டேமு குளிக்கிற இடம் இருக்குது. இவனுக்கு குளிக்கிறானுல என்னன்னு தெரியல. அதை ஃபஸ்ட்டு கேட்டுருவோம். சரியான ஒரு இதுங்க ஆஃப் ரோடிங்க. வேறு லெவல் ஒரு இடம். பார்த்தீங்கனாலே தெரியும், யாருமே இருக்க மாட்டாங்க, நாங்கள் மட்டும்தான். நான் ஃபால்ஸாக காட்டுறேன். ஏன்னா கொஞ்சம் நடந்து போகணும். ட்ரெஸ் மாற்றிட்டு கொஞ்சம் ட்ரௌசர் போட்டு போனேங்க. ஜஸ்ட்டு வந்தால் கண்டிப்பாக வாங்க, செம்ம ஒரு இடம். இது இப்போதைக்கு ஓடுற இடம் தண்ணி. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் மேலே நடந்து போகணும் நாங்கள் ஃபால்ஸுக்கு. ரொம்ப பெரிய ஃபால்ஸ் இல்லை, ஜாலியாக இருக்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. ஸோ சாரா இங்கே நிற்கிறது, நம்ம சாரா. ஸோ அந்த சின்ன வழி தாங்க நடந்து போகணும். மேலே பாருங்க பா, செம்மங்க. நான் ஃபால்ஸ் இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப சின்ன ஃபால்ஸ் போல். என்ன சத்தி ஒன்று நான் காமிச்சிடறேன். நவுறா, நீ தெரியவே மாட்டடா. எனக்கு தெரிஞ்சு குளிக்கிற அளவுக்கு ஆள் இருக்குங்க கண்டிப்பாக. நெஞ்சுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து அப்படியே வருது. செம்மல்ல. மேலே போகலாங்க. இதுக்கு மேலே போய் பார்ப்போம். அட்டை இருக்குங்க. ஐயோ, அட்டை ஒன்று வருங்க, எப்படி போயிட்டு இருக்குது. ஆஹா, இதை பார்த்துட்டு தான் போனோம். கொஞ்சம் முன்னாடி போகிறானுங்க. செம்மையாக இருக்கும் போலங்க. முன்னாடி தண்ணி வர்றது தெரியுது. இது போல கொஞ்சம் அட்டை இருக்குது, அது கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். ரொம்ப டிபிக்கல்டான ஒரு ட்ரக்கிங்காக இருக்கிறது. காமிச்சிட்டேன்டா, ஃபுல்லாக காமிச்சு. வாடா காட்டலடா, காட்டலடா, வாடா. வாய வச்சுக்கிட்டு சும்மா இருடா. இல்லைன்னா திரும்பி வந்துடுவோங்க. தேவையில்லாத ரிஸ்கே வேண்டாம். வேற மாதிரி பயங்கரங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக குளிக்கலாம். ஆனால் மேலே இன்னும் ஃபோட்டோ உள்ளது, அந்த இடத்த காட்ட முடியுமான்னு தெரியல. ஸோ எங்களை கூப்பிட்டு வரலாங்க. இங்கே குளிச்சுட்டு சரி ஒர்த்துங்க இங்கே வந்தது. அப்பப்பப்பா அங்கே வருங்க, அங்கே 2 ஃபால்ஸு. அந்த ஆளை பயங்கரமாக விழுகுது. அங்கேருந்து இங்கே வருது. 3ஆ பிரிஞ்சு விழுகுறா மேலேருந்து வருது. எடுத்துட்டு தான் இருக்கேன். தண்ணி ஃபோர்ஸாக வருது. கீழே இன்னொரு இடம் இருக்குது, பார்த்தோம். கொஞ்சம் இடுப்பு வரைக்கும் இருக்குன்னு நான் ஆளும். அங்கே தண்ணி ரொம்ப கிளியராக இருக்குது. ஸோ
இது பாறை அந்த மாதிரி இது இல்லை. அதனால் இங்கேருந்து அங்கே போயிட்டுருக்கோம். ஆனால் போகிறதான் மனசே இல்லை, அப்படியே இருக்குது பயங்கரமாக இடம். ஓகே, சன்செட் வருங்க, பயங்கரமாக இருக்குது இங்கே. ஸோ கீழே போகிறக்கு வேண்டி போயிட்டுருந்தோம், செம்மையாக இருக்குங்க. ஆனால் கீழே கொஞ்சம் பார்த்து போகணும். வேறு எப்படி இருக்குன்ட்டு அட்டை இருக்குது, நான் 1-2 பார்த்தேன். மேலையெல்லாம் எதுவும் ஏறி வரைக்கும் அவ்வளோ இது அட்டையெல்லாம் இல்லை. எனக்கு வாட்ச் பண்ணேன். ஸோ கொஞ்சம் பார்த்து சரிங்களா. குளிச்சுட்டு சன்செட்டை பார்த்துட்டு ஊரை பார்த்து போக வேண்டியதாங்க. ஆனால் ஒரு நாளில் இவ்வளோ இடத்த பார்த்துட்டோம் ஏண்டா. ஆனால் நம்ம வேறு ஏதோ ஐடியாவில் வந்தோம், எதையோ பார்த்துட்டு போகிறோம். அதெல்லாம் ஜட்டியோட வச்சுட்டு பரவாயில்ல, அவன் ஜட்டியோட குளிக்கும் போதே எடுக்க சொன்னான். போடா, இந்த கேமரா பிடி. ஏய் பா, டேய் அங்கேயே ஜாலியாக குளிச்சிருப்பேன்டா. இங்கே என்ன கடை உனக்கு மண்டை கட்டா அங்கோ எப்படா குளிப்ப? தண்ணீருடா. சன்செட் ஆயிடுச்சுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு, ஆனால் இங்கே உள்ளே மட்டும் அந்த ஒரு பைப் மாதிரி அதை தாண்டி உள்ளே போனால் ரொம்ப ஆழமாக இருக்கும். முன்னாடியே குளிச்சுட்டு அப்படியே வர வேண்டியதான். செம்ம ஜாலிங்க உண்மையாகவே. சன்செட் ஆகிடுச்சு தெரியும் பார்த்தீங்கன்னா. ஸோ அப்படியே கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த சீரியஸ் அப்படியே முடிஞ்சிடும். டாட்டா பாய்ங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிங்க. இன்ஸ்டா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் சரிங்களா. பல வீடியோஸ் எதாவது பார்க்கணுனாலும் பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஆக்சுவலாக உங்களுக்கு அங்கே போகிறதுக்கு பயமாக இருந்தால் ரெஸ்டின் சரி வந்துட்டிங்கன்னா சும்மா இதுக்குள்ளே விளாண்டுட்டு கூட போகலாம். முட்டிங்க கூட தண்ணி இருக்கும், முட்டிக்கு தான் தண்ணி இருக்கும். அதாங்க போயிட்டு இந்த வழியாக தான் வந்துட்டோம். வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.